ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு சளிக்கும் ஸ்டொமக் இன்ஃபெக்ஷனுக்கும் என்ன மாதிரி கஷாயம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் மஞ்சள், அதுக்கப்புறம் சித்திரத்தை, இங்கிலீஷில் இதுக்கு வந்து கலங்கல் ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவதாக துளசி லீவ்ஸ், நாலாவதாக ட்ரை ஜிஞ்சர், சுக்கு. நம்ம சுக்கும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா சுக்கு பொடி கூட யூஸ் பண்ணலாம். அஞ்சாவது ஓமவல்லி இலை, இது வந்து நிறைய பேர் வந்து கற்பூரவள்ளி இலைன்னு கூட சொல்லுவாங்க, இங்கிலீஷில் அஜ்வைன் லீவ்ஸ். ஆறாவதா வெற்றிலை, இங்கிலீஷில் பீட்டல் லீஃப். ஏழாவதா அஜ்வைன், தமிழில் வந்து ஓமம். இந்த 7 பொருட்கள் யூஸ் பண்ணி நம்ம எப்படி குழந்தைங்களுக்கு வந்து கஷாயம் செய்யலாங்கிறத பற்றி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சித்திரத்தையும் விரல் மஞ்சளும் நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இவ்வளோ பெரிய சைஸ் வந்து சித்திரத்தை வந்து தேவையில்லை, ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நமக்கு வந்து 1/2 இன்ச் அளவுக்கு சித்திரத்தை போதும், 1/4 இன்ச் அளவுக்கு விரல் மஞ்சள் வந்து போதும். இந்த சித்திரத்தையும் விரல் மஞ்சளையும் வீட்டில் உரல் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு நல்லா இடிச்சுக்கோங்க, ஏன்னா அது ரூட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு 3 to 4 துளசி இலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஓமவல்லி இலை எடுத்துக்கோங்க. வெத்தலை வந்து பெருசாக இருந்துச்சுன்னா பாதி இலை போதும், சின்னதாக இருந்துச்சுன்னா முழுசுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஓமம். அதுக்கப்புறம் சுக்கு பொடி இல்லை அப்படின்னா சுக்கு வச்சுருந்தீங்கன்னா 1/4 இன்ச் சுக்கு போதும். அப்புறம் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி. கஷாயம் எப்போவுமே எண்ணெய் யூஸ் பண்ணாத பாத்திரத்தில் நீங்கள் வந்து கஷாயம் வந்து செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு பாத்திரம் நல்லா சூடாகட்டும், ஈரப்பதம் இல்லாமல் நல்லா சூடாகட்டும். ஸ்டவ் வந்து சிம்லே வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஓமம் வந்து அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம போடணும். ஓமம் போட்ட உடனே அந்த பாத்திரத்தோட சூட்டுக்கு அந்த ஓமம் வந்து லைட்டாக அப்படி ஸ்ப்ளட்டர் ஆகும். ஒரு 2 செகண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். அந்த ஓமத்தோட ஸ்மெல் வந்து நல்ல ஸ்மெல் அப்படி வரும். ஸ்டவ் வந்து கொஞ்சம் சிம்லே வச்சுருங்க, ஏன்னா ஓமம் வந்து டக்குன்னு வந்து கரிஞ்சிரும். ஏற்கனவே பாத்திரம் வர நம்ம ஹீட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் அந்த ஹீட்டுக்கு டக்குன்னு கரிஞ்சிரும். அதனால் ஸ்டவ் சிம்லே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள், சித்திரத்தை ஆட் பண்ணுங்கள். வெத்தலை, துளசி, ஓமவல்லி இலை, இந்த 3 அந்த ஒவ்வொரு இலையாக நீங்கள் பிச்சு போடுங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. அந்த கஷாயத்தோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு இப்போவே வந்து நல்லா வரும். அதுக்கப்புறம் கடைசி வந்து சுக்கு ஆட் பண்ண போகிறோம். சுக்கு வந்து நான் பொடி ஆட் பண்ண போகிறேன். இந்த சின்ன ஸ்பூனுக்கு 1/4 ஸ்பூன் அளவு தான் நான் வந்து சுக்கு வந்து ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா சுக்கு வந்து நீங்கள் வந்து நிறையவும் ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா சில குழந்தைங்களுக்கு அந்த சுக்கு காரம் வந்து செட் ஆகாமல் என்ன பண்ணணும்னா லூஸ் மோஷன் வந்து இன்டியூஸ் பண்ணி விட்டுரும். அதனால் சுக்கு வந்து நீங்கள் வேறு எடுத்தீங்கன்னா 1/4 இன்ச் வேறு போதும். அதே மாதிரி பொடியை எடுத்தாலும் 1/4 ஸ்பூன் பொடி போதும். சுக்கு போட்ட உடனே வந்து உங்களுக்கு ஒரு லைட்டாக புகை வர மாதிரி இருக்கும், உடனே நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிடுங்க, இல்லைன்னா அந்த மருந்து வந்து டக்குன்னு வந்து கரிஞ்சிரும். தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. 1 டம்ளர் தண்ணி வந்து 1/2 டம்ளர் தண்ணி ஆகிற அளவுக்கு நல்லா வந்து இந்த கஷாயத்தை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். இந்த மருந்து வந்து சளி மட்டும் இல்லை, ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட நீங்கள் இந்த மருந்து வந்து நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து உடனே வந்து க்யூர் பண்ணும். சில நேரம் குழந்தைங்களுக்கு வந்து மோஷன் வந்து ஒரு மாதிரி புளிக்கிற ஸ்மெல் வந்து வரும். அந்த ஸ்மெல் வந்தால் கூட நீங்கள் வந்து உடனே இந்த மருந்து வந்து செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் வந்து உடனே சரியாகிரும். சளி இருந்தால் ஜென்ரலாகவே குழந்தைங்க வந்து ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க. அவங்களுக்கு நைட்டு தூங்கும் போது ஒழுங்காக மூச்சு விட முடியாது. இந்த மருந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2 நாளில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சளி வந்து உடம்புலேருந்து இறங்கிடும். குழந்தைங்களுக்கு நைட்டு தூங்கும் போதும் தொந்தரவே இல்லாமல் நல்ல டீப் ஸ்லீப் வந்து அவங்களுக்கு இருக்கும். மருந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நான் 1 டம்ளர் தண்ணி ஊற்றினேன், இப்போ 1/2 டம்ளர் தண்ணி தான் இருக்குது. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு மூடி வச்சு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. மருந்து வந்து எப்போவுமே ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் கொடுக்காதீங்க, கொஞ்சம் லைட்டாக வெதுன்னு சூடாக இருக்கும் போதே கொடுங்க. பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும் இந்த கஷாயம் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு கசப்பு தன்மையோ இல்லைன்னா உரப்பு இந்த மாதிரி எந்த சுவையும் இருக்காது, பிளெயின் வாட்டராக தான் இருக்கும். லைட்டாக அந்த துளசியோட ஃப்ளேவர் தான் இருக்கும். இது வந்து காலையில் ஒரு சங்கு, நைட்டு ஒரு சங்கு நீங்கள் கொடுத்தீங்கனாலே சளி தொந்தரவு அறவே வந்து இருக்காதுங்க. சளி மட்டும் இல்லை, ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட அதை உடனே கொடுக்கலாம். அஜீரண கோளாறு இருந்தாலும் நீங்கள் இதை கொடுக்கலாம். சளி இல்லைனாலும் பரவாயில்ல, வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் இந்த மருந்து நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டே வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி, இருமல், அப்புறம் ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் இந்த தொந்தரவே வராது. இது வந்து குழந்தைங்களுக்கு நல்ல இம்யூனிட்டி பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
நீங்களும் இந்த கஷாயம் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.